புதினால சிக்கன் 65 பண்ண போகிறேன். ஓகே, புதினா வச்சு. ஆமாம். ஓகே. சிக்கன் 1/4 கிலோ எடுத்துருக்கேன். ஓகேம்மா. புதினா ஒரு 2 கையளவு. ஓகே. ஆயில், கடலை மாவு, ஓகே, உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்துக்கீங்க. ஓகே. இப்போ பச்சை மிளகாயும் புதினாவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே. அரைச்சிட்டு வந்துட்டு சொல்கிறேன். சரிம்மா. நல்லா இது பேஸ்ட் மாதிரி. ஓகே. புதினாவும் பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஓகேம்மா. இப்போ நம்ம கலந்துக்கலாம். ஓகே. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே. தயிர் 2 ஸ்பூனு. ஓகேம்மா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு. ஓகே. கலந்துக்கலாம். ஓகே. கூட இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஓகேம்மா. கடலை மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஓகேம்மா. லெமன் கட் பண்ணிக்கிறேன். ஓகேம்மா. இப்போ லெமன் சேர்த்துக்கிறேன். ஓகேம்மா. ஒரு ½ லெமன். லெமன். ஓகே. 1 மணி நேரம் ஊறட்டும். ஓகே. அப்புறம் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். ஓகேம்மா. இப்போ புதினால சிக்கன் 65 ஊற வச்சு 1 மணி நேரம் ஆச்சு. ஓகேம்மா. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஓகே. இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். ஓகேம்மா. எண்ணெய் காஞ்சிடுச்சு. போட்டுக்கிறேன். இப்போ திருப்பி விட்டுக்கிறேன். ஓகேம்மா. இப்போ 2 பக்கம் நல்லா வெந்துச்சு. ஓகேம்மா. எடுத்துக்கிறேன். இப்போது புதினா சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, தயிரெலாம் ஊற்றிருக்கனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.